Assalamualaikum and வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சிங்கே கிச்சன். பார்ட் 1 வீடியோவில் சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு பார்த்தோம். இப்போ பார்ட் 2 வீடியோவில் ஜாலர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். 4 கப் மைதா, 2 முட்டை, 4 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய ஸ்பூனால் சோம்பு, தேவையான அளவு உப்பு. இந்த ஜாலர் மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஜாலர் மாவில் சில பேர் தேங்காய், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சி வடிகட்டி அந்த மாவோட கலந்து சேர்ப்பாங்க. நான் இப்போ தேங்காய் சேர்க்கல, சின்ன வெங்காயம் மெல்லுக்காக சேர்த்துருக்கேன். மற்றபடி நான் இதில் ஜாலர் முர்த்தபா செய்யும்போது இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்க்க மாட்டேன். அப்போ தான் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் அந்த ஜாலர். நம்ம எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் பெருஞ்சீரகத்தையும் ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு, முட்டை, உப்பு, நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற அந்த சாறு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதை 4 கப் மாவுக்கு ஒரு 6 கப் தண்ணி தேவைப்படும். அது தண்ணியை நல்லா ஊற்றி மிக்சியில் நல்லா மாவோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து நல்லா வடிகட்டி வச்சிங்க. முன்னாடிலாம் மாவை கையால் பிடிச்சி எடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே மிக்சியில் போட்டு அடிச்சிடுறதுனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடுது. நான் இந்த வீடியோவில் காட்டுற பதத்துக்கு அந்த மாவோட பதம் இருக்கணும். நம்ம தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இதுதான் நம்ம ஜாலர் செய்கிறதுக்கான கப்பு. இந்த கப்பில் ஒரு ஹோல் உள்ள கப்பும் இருக்குது, 5 ஹோல் உள்ள கப்பும் இருக்குது, 3 ஹோல் உள்ள கப்பும் இருக்குது. இந்த கப்பில் நம்ம மாவை ஊற்றி தான் நம்ம ஜாலர் செய்யணும். வாங்க இப்போ நம்ம ஜாலர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை இந்த கப்பில் ஊற்றி நான் எப்படி அந்த மாவை சுற்றுறனோ அதே மாதிரி நீங்களும் சுற்றி செய்யுங்க. இப்படி செய்யும்போது ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஜாலர் செய்கிறவங்களாக இருந்தாலும் ஈஸியாக உங்களால் செய்ய முடியும். ஷேப்பும் நல்லா வரும். அது வீசுனதுக்கு அப்புறமா அது மேலே நம்ம நெய்யை நல்லா தடவிடணும். அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சிலிக்கான் ப்ரஷ் யூஸ் பண்ணி சில பேர் அதை தடவுவாங்க நெய்யை. ஆனால் நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன், ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கிறிஸ்பியான ஜாலர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் 5 கண் இருக்கிற ஜாலர் கோலையை வச்சு வீச போகிறேன். சீக்கிரமாக வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வச்சு வீசினா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இதை நம்ம மட்டன் கிரேவி இல்லைன்னா சிக்கன் கிரேவியோடு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் இருக்குது, அதுக்கு பேர் வட்டலப்பம். அது கூட வச்சு சாப்பிட்டா இன்னமும் நல்லாயிருக்கும். அந்த வட்டலப்பம் எப்படி செய்கிறதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.